Hi everyone, welcome to Learn English Every Day. இன்னைக்கு லெசன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு வார்த்தையில OUGH அதுக்கப்புறம் AUGHT அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா இதுக்கு என்ன மாதிரியான உச்சரிப்பு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு வவல்ஸ் கான்சனன்ட் அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு ஒரே மாதிரியான உச்சரிப்பு, அதாவது ஒரு உச்சரிப்பு அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு சில எழுத்துக்கள் சைலண்டா இருக்கும். ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய வார்த்தைகள்ல தான் இந்த மாதிரி எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இங்க 4-5 எழுத்துக்கள் சேர்ந்து வருது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தைகள் படிக்கும் போது இந்த மாதிரி எழுத்துக்கள் அதுல வந்துச்சு அப்படின்னா இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அதுதான் இன்னைக்கு வீடியோல நம்ம லேர்ன் பண்ண போறோம். இந்த OUGHக்கு எத்தனை விதமான சவுண்டு, அதாவது உச்சரிப்புகள் இருக்கு, அதே மாதிரி AUGHக்கான HDக்கான சவுண்டு. ஓகேங்களா? ஸோ அதுதான் இன்னைக்கான லெசனுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இன்னைக்கான லெசனை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த OUGHக்கு 3 விதமான சவுண்ட் வந்து இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஓ அப்படின்ற சவுண்ட், அதாவது இந்த UGH இந்த மூணுக்கும் எந்த சவுண்டும் இல்லாம இந்த ஓ சவுண்டு மட்டும் நம்ம கொடுக்கறது ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய சவுண்டு. இது எப்படி படிக்கணும்னு பாருங்க. ஆ, இங்க வந்து ஏக்கு வந்து ஆன்ற சவுண்டும், இங்க வந்து இல், ஆல் இத், இதுக்கு வந்து இத்து, அப்ப இதுக்கு வந்து ஓன்ற சவுண்ட், அப்ப ஆல் தோ, ஆல் இத்து ஓன்றது தோ அப்படின்னு படிப்போம். அப்ப இதை எப்படி படிக்கணும்னா ஆல் தோ. அதே மாதிரி இது தோ, ஸோ இதை எப்படி படிப்போம்னா தோ, இத்து ஓ தோ. இது வந்து பாத்தீங்கன்னா இத்து ஆ தா ரோ தரோ. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா OUGH இந்த 4 எழுத்து வரும்போது நம்ம ஒரே ஒரு உச்சரிப்பு ஓ அப்படின்ற உச்சரிப்பு மட்டும் தான் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தைகள்ல தான் இந்த 4 எழுத்துக்கள் அந்த மாதிரி வரும். ஸோ இவ்வளவு பெரிய வார்த்தையை பார்த்து நீங்க படிக்க கஷ்டப்பட தேவையே இல்லை. THக்கு இத்துன்ற உச்சரிப்பு, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆ உச்சரிப்பு, ஓக்கு ஆன்ற உச்சரிப்பு, ஆறுக்கு இரு உச்சரிப்பு, அப்ப இரு கூட்டல் ஓனா ரோ ஆயிரும். அதை எப்படி படிப்பீங்க? இத்து ஆத்தா தரோ. ஸோ எப்படி படிப்போம்? தரோன்னு படிப்போம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா உச்சரிப்பு வரும். ஃபர்ஸ்ட் இருக்க உச்சரிப்பு ஓ அப்படின்ற உச்சரிப்பு. ரெண்டாவதா இருக்க உச்சரிப்பு வந்து பாத்தீங்கன்னா இஃப், அதாவது எஃப் இருக்கு இல்லையா, எஃப் லெட்டரு OUGH வரும்போது ஒரு சில வார்த்தைகள்ல நம்ம வந்து எஃப் உச்சரிப்பு வந்து கொடுப்போம், அதாவது இஃப் அப்படின்ற உச்சரிப்பு. எக்ஸாம்பிள் பாருங்க, இது எப்படி படிப்போம்னா இர் இஃப் ரஃப். இங்க பாத்தீங்கன்னா இர் இஃப் ரஃப் அப்படின்னு சொல்லி படிப்போம். அதே மாதிரி டஃப், டா இஃப் டஃப். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காஃப், இதை எப்படி படிப்பீங்க? கா இஃப் காஃப். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இஃப் அப்படின்ற சவுண்டு தான். இனாஃப், இதை எப்படி படிப்போம்னா இ நா இஃப். ஸோ உங்களுக்கு ரெண்டாவது சவுண்டு வந்து OUGHக்கு இஃப், அதாவது எஃப் சவுண்டு நம்ம கொடுக்கணும். இது ரெண்டாவது சவுண்டு. ஒரு சவுண்டு ஓ அப்படின்ற சவுண்டும் ஒரு சவுண்டு இஃப் அப்படின்ற சவுண்ட் இருக்கு. ரஃப், டஃப், காஃப், இனாஃப். மூணாவதா என்ன சவுண்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவு சவுண்டு, அதாவது OW கொடுப்போம் இல்லையா சவுண்ட் அவு அப்படின்ட்டு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இது இப்பு இல்லு, இப்பு இல்லு, பிளவ். இது எப்படி படிப்போம்னா பிளவ், இப்பு இல்லு அவு, அப்ப இல்லு ஆ லாவ் ஆயிரும், அப்ப பிளவ் பிளவ் அப்படின்னு சொல்லி படிப்போம். இது பாத்தீங்கன்னா இப்பு அவு பௌ. ஸோ எப்படி படிப்போம்? பௌ ப ஓ பௌ. இப்பும் ஆவும் சேர்ந்தா பாவா மாறிடும், அப்ப பௌ அப்படின்னு படிப்போம். இது பாத்தீங்கன்னா ட்ரவுட், இட்டு இரு ட்ரு அவுட். ஸோ இது வந்து அவு இட் ட்ரவுட். ஸோ பிளவ் பௌ ட்ரவுட். ஸோ மூணாவதா இருக்க உச்சரிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவு உச்சரிப்பு, அதாவது OWக்கு என்ன உச்சரிப்பு கொடுப்போமோ அந்த உச்சரிப்பு கொடுக்கணும். அப்ப மொத்தமா OUGH இந்த 4 எழுத்துக்கள் சேர்ந்து வரும்போது நமக்கு 3 விதமான உச்சரிப்புகள் இருக்கு அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு வார்த்தையிலையும் இந்த கடைசியா வந்து செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு OUGH வந்துச்சுன்னா உடனே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா வார்த்தையோட சில சென்டென்ஸ்க்கு மட்டும், அதாவது சில இதுக்கு மட்டும் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல வரும், மற்றதுக்கு எல்லாத்துக்கும் மிடில்லையும் லாஸ்ட்லையும் தான் இந்த OUGH அதிகமா வரும். ஸோ நிறைய வார்த்தைகள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம கடைசியா பார்க்க போறது பாத்தீங்கன்னா AUGHT. இதுக்கும் வந்து நம்ம ஆட் ஆட் அப்படின்ற சவுண்ட், இங்க டீக்கு வந்து பாத்தீங்கன்னா இட்டுன்ற சவுண்டு கொடுக்குறோம், இதுக்கு வந்து ஆ, அப்ப ஆட். இட்டு ஆ டா, இட்டு டாட்டர். இது எப்படி படிப்போம்? டா இட்
இங்க இட்டும் அதாவது இது இட்ல முடியுதா ஐயும் சேர்ந்து டாவா மாறிடும் இரு. அப்ப டா இட்டு ஆ டா இட்டர் டாட்டர். அதே மாதிரி நாட்டி இன்னு ஆ வந்து நாவாயிரும். ஸோ நாட்டி இட்டு இ டி அப்படின்ற சவுண்ட். அப்போ நாட்டி. அதே மாதிரி ஸ்லட்டர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்லாட்டர் இஸ் இல்லு. அப்போ ஸ் இல்லு ஆ வந்து லாவா மாறிடும். அப்போ ஸ்லா இட்டர் ஸ்லாட்டர். அப்போ AUGHT இந்த 4 எழுத்துக்கள் சேரும்போது நீங்க என்ன உச்சரிப்பு கொடுக்கணும்? ஆட் அப்படின்ற உச்சரிப்பு கொடுக்கணும். OUGHT வரும்போது நமக்கு ஆட்ன்ற சவுண்டு தான். AUGHT வரும்போதும் ஆட் அப்படின்ற சவுண்டு தான். இங்க ஆன்ற சவுண்டு கொடுக்குறோம். டி வரனால நம்ம இட்டு சேர்த்துக்கிறோம். இல்ல இந்த 4 எழுத்து கூட நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். டீக்கு இட்டு உங்களுக்கு எப்பவுமே ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியா நிறைய வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்க ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ தான் பாக்குறீங்க அப்படின்னா எனக்கு வந்து இந்த எழுத்துக்களுக்கெல்லாம் நீங்க எப்படி உச்சரிப்பு சொல்றீங்கன்னு தெரியலன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து கேக்குறீங்க. ஸோ ப்ரீவியஸ் நம்ம வீடியோஸ்ல எல்லாம் ஸ்டார்டிங் வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா இங்கிலீஷை வந்து தமிழை மாதிரியே நம்ம எழுத்து கூட்டி படிக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ எப்படி நம்ம எழுத்து இப்போ தமிழில் நம்ம வந்து ஒவ்வொரு எழுத்து கூட்டி படிப்போம் இல்லையா, அதே மாதிரி இங்கிலீஷில் நம்ம எழுத்து கூட்டி எப்படி படிக்கிறது அதுதான் பேசிக். அதுக்கப்புறம் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கான சவுண்டு. ஸோ அந்த எழுத்து வவல்ஸ் கான்சனன்ட். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா குறில் நெடில் இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ எல்லாமே நம்ம கண்டினியூவா கொடுத்துட்டு இருக்கோம். அதனால இடையில இருக்க ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து உங்களுக்கு புரியலன்னா ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே தருவா புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து பேசிக் தான் எனக்கு ஜஸ்ட் லெட்டர் மட்டும் தான் தெரியும்னா நீங்க எல்லா வீடியோஸையும் ஃபாலோ பண்ணாதான் உங்களால கண்டிப்பா ஈஸியா ரீடிங் பண்ண முடியும். ஸோ இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்ணலாம். தேங்க்யூ.